இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு போட்டியில் என்னதான் இந்தியா மோசமான நிலையில் இருந்தாலும் அடுத்த 2 நாளைக்கு மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா இப்போ இருக்க நிலைமைக்கு மழை வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நியூசிலாந்துக்கு இங்கிலாந்துக்கு இடையான 3வது டெஸ்ட் போட்டியில் கேன் வில்லியம்சன் அருமையான 150 நியூசிலாந்து 640 ரன் லீடில் இருக்காங்க. போலிங் போடும்போது பென் ஸ்டோக்ஸ்க்கு நிக்கில் ஒரு ப்ராப்ளம் வந்து இன்ஜுரி ஆகி டக்கோட்டுக்கு திரும்பி போயிட்டாரு. பேட்டிங்க்கு வருவாரா என்னன்னு தெரியல. 2024 பெஸ்ட் கேப்டன்னா அது S.Iyer. இவரோட கேப்டன்சில 8 வருஷம் கழிச்சு மும்பை அணி ரஞ்சி டிராஃபி அடிச்சிருக்காங்க. 27 வருஷத்துக்கு அப்புறமா இரானி கப்பும் மும்பை அணி அடிச்சிருக்காங்க. ஐபிஎலோட வின்னிங் கேப்டன் இவர் தான். உங்களுக்கே தெரியும் சையது முஸ்தாக் டிராஃபில எந்த டீம் வின் பண்ணுச்சுன்னு. அதோட தலைமையும் நம்ம S.Iyer தான். பஞ்சாப் அணி இந்த சீசன்ல கண்டிப்பா பிளே ஆஃப் போவாங்கன்னு நம்பலாம். பாகிஸ்தானும் சவுத் ஆப்பிரிக்காவும் T20 சீரிஸ் முடிஞ்ச நிலையில் ODI சீரிஸ் நாளைக்கு நடக்கிறது. அண்டர்-19 ஆசியா கப் உமன்ஸ் மேட்ச்சில் பாகிஸ்தானும் நேபாளும் மோதுறாங்க. இதில் நேபாள் அணி 6 விக்கெட் தேசத்தில் வின் பண்ணிட்டாங்க. 2வது நடந்த போட்டியில் பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவும் மோதுறாங்க. இதில் பங்களாதேஷ் 28 ரன் தசரிச்சிட்டாங்க. வெஸ்ட் இண்டீஸுக்கும் பங்களாதேஷ் கிடையான முதல் T20 போட்டியில் மெகதி ஹசன் அற்புதமான ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ்னால பங்களாதேஷ் அணி 7 விக்கெட் தேசத்தில் அந்த மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. டிசம்பர் 21 நடக்க இருக்க விஜயசாரி டிராஃபிக்கான ஸ்குவாடை பரோடா அணியும் பெங்கால் அணியும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. சையது முஸ்தாக் டிராஃபில் அருமையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண பட்டிதருக்கு இந்தியன் டீமில் வாய்ப்பு கிடைக்குமா? இந்தியன் டீமுக்கு கெட்டது மட்டும் பண்ணிக்கிற மழை அடுத்த 2 நாளில் வந்து இந்தியன் டீமை சேவ் பண்ணும்.